ஹலோ வெல்கம் டு அவர் சேனல். மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து சளி தொல்லையால் ரொம்ப அவதிப்படுவீங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ட்ரிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எளிதாக செய்யலாம். சுக்கு பால் தான். சுக்கு, ஏலக்காய், தேங்காய் துருவல், உளுந்தெல்லாம் வச்சு வீட்டிலேயே செய்யக்கூடிய அற்புதமான பானம். இது குடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து சளி தொல்லை இருக்காது. வீசிங் இருக்கவங்களுக்கு நல்லா க்யூர் ஆகும். ஃப்ரீயாக ப்ரீத் பண்ணலாம். ரெசிபி வேணுன்றவங்க வந்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க ரெசிபின்னு சொல்லிவிட்டு. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இதில் வந்து எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதை ஃபுல்லாக டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ